ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம் டு எஸ்டெக் அண்ட் எஸ் மியூசிக் சேனல். நீங்கள் நம்ம சேனலில் என்ன பார்க்க போனால் டேபிள் பேனில் வாசர் சேஞ்ச் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இது சீலிங் ஃபேனில் வாசர் மாற்றுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ஃபேன் தான் நான் மாற்ற போகிறேன். இதில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம டிஸ்மேண்டில் பண்ணிக்கலாம். ஓகே, ஸ்க்ரூஸ்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க, கடைசியாக தேவைப்படும். இது வந்து என்னென்னா அந்த ஃபேனை வந்து டைரக்ஷன் திருப்பதுக்காண்டி இதை யூஸ் பண்ணுவாங்க. இது பேக் சைடில் இருக்கும். இதை பற்றி கடைசியாக பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்க்ரூஸை நான் டிஸ்மேண்டில் பண்ணிக்கிறேன். வந்து டிஸ்மேண்டில் பண்ணியாச்சு. இப்போ வந்து மேலே உள்ள அந்த கவரை வந்து நான் எடுக்கிறேன். கவர் வந்து ஈஸியாக எடுத்தாச்சு. சம்டைம்ஸ் வந்து இந்த இடத்துல எடுக்கும்போது அந்த கவர் வந்து வெளில வரலாம்னா இந்த இடத்துல கொஞ்சம் எமரி ஷீட் வச்சு இதை கொஞ்சம் ரஃப் பண்ணி விட்டுங்க. ஸ்மூத் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது வெளில வர ஆரம்பிச்சிடும். நம்ம அந்த ஒயர் வெளில எடுத்துடலாம். இதுதான் அந்த ஃபேனோட கண்டென்சர். இந்த கண்டென்சர் வந்து நல்லா தான் இருக்குது. இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. வந்து ஃப்ரண்ட்டோட கவரை வந்து வெளில எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த காட்டர் பின் வந்து கட்டிங் பிளேட் வச்சு லைட்டாக தட்டிங்கன்னா வெளில வந்துடும். அதுக்கப்புறம் கையில் இழுத்துக்கலாம், வந்துடும். இந்த சைடு கவரை ரிமூவ் பண்ணிக்கிறேன். உள்ள வைண்டிங்க நான் எடுத்துக்கிறேன். இல்லை எடுத்துட்டேன். இதில் வந்து அந்த வாசர் வந்து உடஞ்சிருச்சு. இதை தான் இப்போ நம்ம மாற்ற போகிறோம். அந்த வாசர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டா இது உடஞ்ச வாசர் தனியாக வச்சுருவோம். இப்போ வந்து நமக்கு காயில் போயிடுச்சா என்னன்னு செக் பண்ணணும். ஓகே, இதை எப்படி செக் பண்ணுறதுன்னா ஈஸியான வழி தான் நான் சொல்கிறேன். வந்து இதில் வந்து பவர் கொடுக்க போகிறோம். ஓகே, இது நான் பவர் கொடுத்துட்டேன். இப்போ இதை எப்படி செக் பண்ணுறதுன்னா இப்போ வந்து இதில் வந்து எந்த இதுவுமே இல்லை. இதை போடும்போது இதில் மேக்னெட்டிக் பவர் இதாகுது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்படி தான் ஆகும். இந்த மாதிரி மேக்னெட்டிக் பிடிச்சிதுன்னா காயில் போகலைன்னு அர்த்தம். ஸோ நம்மளுக்கு வந்து காயில் போகலை. இப்போ வாசர் மட்டும் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஓகே, இல்லை இந்த வாசர் தான் அதில் போயிருந்துச்சு. இதை நம்ம மாற்ற போகிறோம். இது வந்து எலக்ட்ரிக் ஸ்டோரில் வந்து கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். கொஞ்சம் கம்மியான ரேட்டு தான், வாங்கிக்கலாம் நீங்கள். இப்போ வந்து இது எப்படி அசம்பிளி பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். இப்போ இந்த வைண்டிங் எடுத்துங்க. இதை எடுத்துகிட்டு இதில் அந்த வாசரை வந்து அட்டாச் பண்ண போகிறோம். ஓகே, 2 சைடும் அந்த வாசரை போட்டுடலாம். போட்டுட்டு சின்ன வாசரை வந்து அந்த அம்மிங் இருக்கக்கூடாதுன்றக்காண்டி இது போடுவாங்க. போட்டுக்கேன். நான் 2 வாசர் போட்டுக்கிறேன் 2 சைடும். போட்டாச்சு. இப்போ நம்ம அதை அசம்பிளி பண்ணி பார்ப்போம். நான் அந்த பக்கம் ஒரு வாசர் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். ஓகே, இது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். இப்போ அந்த வாசர் இப்போ வந்து ஃபஸ்ட்டு கவர் எடுத்துங்க. அதேமாதிரி இதில் வந்து இது பண்ணிடுங்க. இது பண்ணி நல்லா ரொட்டேட் ஆகும் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த கோரை வைக்கணும். வைண்டிங் கோரை வச்சு இந்த மாதிரி அசம்பிளி பண்ணிடுங்க. போது கொஞ்சம் ஜாக்கிரதை வைங்க, வைண்டிங் இதாகக்கூடாது. கடைசியாக நம்ம அந்த பேக் கவரையும் வச்சிடலாம். ஓகே, இப்போ நம்ம அசம்பிள் பண்ணிட்டோம்.
இந்த பேக் கவரையும் அசம்பிள் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது வந்து செக் பண்ணணும். இந்த மாதிரி ஃப்ரீயாக சுற்றுதான்னு பார்த்துக்கோங்க. ஃப்ரீயாக சுற்றுச்சுன்னா ஓகே. அதே மாதிரி உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இந்த செகண்டரி வைண்டிங் கூட இந்த பிரைமரி வைண்டிங் வந்து கரெக்டாக நேராக இருக்கணும். இதில் நேராக இருக்குது பாருங்கள், நீங்களே பாருங்கள். அந்த 2 கூட டச் ஆகிற இடத்துல நேராக இருக்குது பாருங்கள், காட்டுறேன். இந்த இடம் பாருங்கள் நேராக இருக்குது. எந்த பிரச்சனை இல்லை, ரொட்டேஷன் நல்லா ஆகுது. இப்போ வந்து நம்ம ஸ்க்ரூ பண்ணிடலாம். ஸ்க்ரூ பண்ணுறதுக்கு முன்னாடி சீலாம் நல்லா தட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்க்ரூவை டைட் பண்ணுங்கள். எல்லா சைடும் ஒரு சைடு ஃபுல்லாக டைட் பண்ணிடக்கூடாது, எல்லா சைடும் ஈவனாக டைட் பண்ணணும். ஃபஸ்ட்டு மீடியம் டைட் வச்சுக்கோங்க. ஓகே, மீடியம் டைட் வச்சாச்சு. இப்போ ஃபுல்லாக டைட் பண்ணலாம். டைட் பண்ணும்போது ஆப்போசிட் சைட் டைட் பண்ணுங்கள், கரெக்டாக டைட் ஆகும். ஓகே, டைட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். ரன் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ண போகிறோம். அந்த காற்று கொண்டு போட்டுங்க, அப்போ தான் ரன் ஆகுறது தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து பவர் கனெக்ஷன் கொடுத்து செக் பண்ணி பார்க்கலாம் நம்ம. ஓகே, நான் சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். இப்போ ரன் ஆகுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், அருமையாக ரன் ஆகுது, இந்த பிரச்சனை இல்லை. ஓகே, வந்து ஓகே ஆச்சு. உங்களுக்கு தெரியுது ரன் ஆகுது பாருங்கள், ரன் ஆகுது. அப்புறம் ஆஃப் பண்ணிட்டு போடுறேன், ரன் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, மாற்றியாச்சு. அடுத்து வந்து என்னென்னா, நம்ம அந்த பேக்கில் வந்து அந்த டைரக்ஷன் திரும்ப பார்த்தீங்களா, அதை நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணிக்கலாம். இவ்வளோ ஃபுல்லாக ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் கிடைக்காது வெளில. இந்த மாதிரி இந்த டீத்தில் வந்து க்ரீஸ் வச்சுக்கோங்க. க்ரீஸ் எதுக்கு வைக்கிறோம்னா, பிளாஸ்டிக் வந்து உராய் தேஞ்சு போகாமல் இருக்க வேண்டி க்ரீஸ் வைக்கிறோம். ஓகே, இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம செட் பண்ணிக்கலாம். ஓகே, செட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இந்த இதை வந்து பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ப்ரிங் வந்து நடுவில் வரும். ஸ்ப்ரிங்கை ஃபஸ்ட்டு உள்ளே வச்சுக்கோங்க. 2 பால்ஸ் வரும், பால்ஸ் வச்சுக்கோங்க. வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஓகே, அட்டாச் ஆயிடுச்சு. நம்ம கிரீஸ் வச்சுக்கலாம். ஓகே, அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ மேலே உள்ள கவரை போட்டுக்கலாம்.
கடைசியாக வந்து நம்ம அந்த பேக்கில் உள்ள அந்த ரொட்டேஷனை தான் அசம்பிளி பண்ணிடலாம். ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணியாச்சு. இப்போ ரொட்டேஷன் பார்த்துக்கலாம். அது கொஞ்சம் ஸ்லோவாக ரொட்டேஷன் ஆகும். அது நம்ம மிஷின் ரன் ஆகும்போது தான் தெரியும். இப்போ ரன் பண்ணி பார்த்துடலாம். ரன் ஆகுது. இருக்குது பார்த்தா உங்களுக்கு தெரியும். ரொட்டேஷன் ஆகுது. Yeah.